ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதுசாக யாராச்சும் கிரைண்டர் வாங்குகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப புதுசாக இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கிரைண்டர் பார்த்தேன். ஒரு கல்லில் 2 மாங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குது. இது ஒரு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதிலே மாவு பிசைறது எல்லா கிரைண்டரில் இருக்கும். அதே மாதிரி தான் தேங்காய் துருவுறதுன்னு காமிக்கிறாங்க. எல்லா கிரைண்டரில் இருக்கும் அதே மாதிரி தான். ஆனால் கொஞ்சமாக இருந்தால் அரைக்கிறதுக்காக ஒன்றும், அதிகமாக இருந்தால் அரைக்கிறதுக்காக இன்னும் 2 கிரைண்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் இதில் காமிக்கிறது 2 லிட்டர் அளவுள்ள இது காமிக்கிறது. அதை நம்ம அவ்வளோ அளவுக்கு நம்ம அரைச்சிக்கலாம். இன்னொன்று 1 லிட்டர் அரைக்கிறதுக்காக அவ்வளோ காமிச்சிக்கலாம். இப்போ நம்ம உளுத்தம் பருப்பு அரைக்கணும் வடைக்கு அப்படின்னு சொல்லி நம்ம மிக்சிலே போட்டுருவோம். ஆனால் அவ்வளோ வடை பொறு பொருன்னு மாவெல்லாம் அப்படி வராது. கிரைண்டரில் அரைச்சி நீங்கள் எப்படின்னா வடை சுட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சட்னி அரைக்கணும்னா கிரைண்டரில் அரைக்கிற சட்னி டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். நம்ம உரலில் ருப்புற டேஸ்ட் வரும். நீங்கள் மிக்சியில் அரைச்சி பாருங்கள், அது அவ்வளோவா நல்ல டேஸ்ட்டு நம்மளுக்கு கிடைக்காது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் சட்னி ஏதாச்சும் போடணும், கொஞ்சம் அதிகமாக போடணும்னா கிரைண்டர்லேயே போடுவேன். அது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் பாட்டி அரைக்கிற டேஸ்ட் வரும். ஆனால் கிரைண்டர் நம்ம பேஸ்ட் பண்ணி கொடுக்குது, நல்லா அப்படின்னா இது பண்ணி கொடுக்குது. ஆனால் மிக்ஸி நம்மளுக்கு கட் பண்ணி கொடுக்குது. சரி, நம்ம அதை பற்றி பேச வேணாம், கிரைண்டர் பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், சின்னது இது 1 லிட்டரு 1.5 லிட்டர் அளவுக்கு சின்னது, பெருசு நல்லா 2 லிட்டர் அளவுக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி கல் பெருசாக கொடுத்துருக்காங்க, இதுக்கு தகுந்த மாதிரி இது சின்ன கல் கொடுத்துருக்காங்க. இது நாங்கள் உகாதிக்கு ஒவ்வொட்டு அரைக்கிறதுக்காக அன்றைக்கி தான் நம்ம ஓப்பன் பண்ணோம். இது கிரைண்டர் எங்கள் வீட்டில் நான் வாங்கலை, எங்கள் அக்கா வீட்டில் வாங்கினது. அவங்க சொல்லி நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அன்பாக்சிங் பண்ணி பாருமா அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறவங்க நிறைய பேர் பார்த்துட்டு அப்படியே போகிறீங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, சரி இதை நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க தானே இல்லைங்களா, அது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா என்னுடைய சேனல் நிறைய நான் போடுறதெல்லாம் எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படி தான் நான் நினைப்பேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நானும் வீடியோஸ் எல்லாம் போடுவேன். ஏன்னா எல்லோரும் டெய்லி வேறு வீடியோஸ் எல்லாம் போடுவாங்க. நான் அந்த மாதிரியெல்லாம் போடலை. எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு பார்த்து 2 நாளைக்கு 1 கூட அந்த மாதிரி வீடியோ நான் போடுறேன். இப்போ உகாதிக்கு நான் ஒவ்வொட்டு அரைக்கிறதுக்கு பருப்பு வெல்லம் 2 இந்த சின்ன கிரைண்டரில் தான் போடுறேன். ஒரே ஒரு 10 நிமிஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சீக்கிரம் அரைஞ்சிடுச்சு. ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் புதுசாக வாங்கணும், அப்படி ரிப்பேராக இருக்குது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கடையில் போயிட்டு இந்த மாதிரி 2 விதமாக இருக்கா அப்படின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கல் கூட 2 கல்லாக இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது, கழுவணும் அப்படின்னா ஈஸியாக இருக்குது. இந்த 3 கல் அதெல்லாம் கழுவுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. பார்த்து வாங்கி